ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா சண்டே vlog தான். சண்டே அன்னைக்கு நாங்கள் எப்படி டே ஸ்பெண்ட் பண்ணுன்றதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களோட டாகோட ஆக்டிவிட்டீஸும் கொஞ்சம் அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிட்ஸோடு நாங்கள் டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவோம் சண்டேஸில், அது எல்லாமே தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெசிபியும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா சிக்கன் சூப் தான். இப்போ வின்டர் சீசன், அது மட்டும் இல்லாமல் நிறைய இப்போது வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறதுனால நமக்கு கோல்டு காஃப் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சூப்பெல்லாம் நம்ம வச்சு குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நான் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு துண்டு வரைக்கும் பட்டை, அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி பண்ணும்போது அந்த அரோமாவே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நம்ம அரைச்சி தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் நான் சிக்கன் எலும்பாக பார்த்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3 சின்ன சின்ன தக்காளியாக எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ளேவர் தான் இருக்கணும். அப்புறம் சிக்கனையும் நான் ஆட் பண்ணிவிட்டேன். இது எலும்பாக இருந்தது அப்படின்னா நமக்கு சூப் நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஆட் பண்ணி நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சி பூண்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கேன். என்னென்ன அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு நல்லா கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூப்போட ஃப்ளேவரே பார்த்திங்கன்னா இந்த மிளகு சீரகம் அந்த தனியாவோட ஃப்ளேவர் தான். சூப்புக்கு பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி தண்ணியாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் நம்ம தண்ணி நம்ம பார்த்து நம்ம நான் மிக்ஸி ஜார்லேயே நான் கலந்து ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி ரொம்பவும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. நம்ம அந்த சூப் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் புதினா, அது எல்லாமே ஆட் பண்ணி நம்ம ஒரு பாயில் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு 5-6 விசில் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. நான் காரத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் நான் ஆட் பண்ணுறேன். இது வேணாம் அப்படின்னா உங்களுக்கு மிளகோட காரமே உங்களுக்கு போதும் அப்படின்னா அதோடு நீங்கள் விட்டுடலாம். நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு ஸ்பூன் வரைக்கும் குழம்பு மிளகாய் தூள் நான் ஆட் பண்ணுறேன். இது அவ்வளோ காரம் இருக்காது குழம்பு மிளகாய் தூள். இந்த டைமில் நம்ம உப்பு ஆல்ரெடி நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் தான் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லாமே டன். இப்போ நான் மூடி போட்டு நான் ஒரு 5 விசில், உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நம்ம 4-5 விசில் நம்ம விட்டுக்கலாம் சிக்கன் வேகிற அளவுக்கு. எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நான் மூடி போட்டு விசில் வைக்கிறேன். அப்போ தான் நமக்கு மேலே ரொம்ப பொங்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறதுனால. அவ்வளோதான், ஒரு 4-5 விசிலில் நமக்கு நல்லா வெந்துருச்சு. ஒரு சூப்பரான சிக்கன் சூப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டைமில் இதெல்லாம் நம்ம சூப்லாம் வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டேன்றதுனால சண்டேஸில் பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க பிரியாணி செய்கிறதுல பார்த்திங்கன்னா எக்ஸ்பர்ட்னே சொல்லலாம். சண்டேஸில் மோஸ்ட்லி அவங்க தான் குக் பண்ணுவாங்க. நான் எல்லாமே கட் பண்ணி கொடுக்குறது அதெல்லாம் பண்ணுவேன். அதுக்கு ஃபஸ்ட்டு 65 மசாலாவுக்கு நார்மலாக நம்ம வாங்குகிற 65 மசாலா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு லெமனு ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் கிறிஸ்பினஸ்க்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுதான், நீங்கள் எந்த சிக்கன் மசாலா தூள் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 65 மசாலா தூள் நம்ம எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியே இல்லாமல் நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனலாக 2 ஸ்பூன் வரைக்கும் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ஆட் பண்ணுறேன்.
அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா வந்து கிறிஸ்பாக இருக்கும். இது வந்து நம்ம சைடில் வந்து செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா இது ஊறிட்டுருக்க நேரத்தில் நம்ம வந்து மிச்சம் எல்லாமே வந்து நம்ம குக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த மசாலாலாம் போட்டு நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா, இந்த பக்கம் வந்து பிரியாணி தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனல்லே வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து மிளகாய் தூள்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. வரமிளகா வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு ஒரு 10-12 வரமிளகா வந்து நல்லா வந்து மிக்சியில் வந்து ஆட்டிட்டு அதை தான் வந்து போடுவாங்க. அந்த காரம் வரைக்கும் தான். காரமும் வந்து அவ்வளோவா இருக்காது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து சாதம் வந்து தனியாக வேக வச்சுட்டு தான் வந்து நமக்கு வந்து ஒரு 70% குக் ஆகும்போது இதில் போட்டு தம் போட்டுருவாங்க. நாங்கள் வந்து அன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் வந்து குக் பண்ணியிருந்தோம். ஒரு கப் அரிசிக்கு பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து வெந்துட்டுருக்கு. சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி வந்து ஆட் பண்ணி தம் போட்டுருவாங்க. ஒரு 15 மினிட்ஸ் வந்து மீடியம் ஹீட்டில் நம்ம விசில் போடாமல் வச்சுருந்தாலே நமக்கு வந்து நல்லா வந்து குக் ஆகிடும். இந்த பக்கம் வந்து நான் அரிசியை வந்து நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான், சாதம் வடித்தாச்சு. இப்போ வந்து மேலே வந்து சாதம் வந்து போட போகிறாங்க. எங்களோட மோஸ்ட் ஆஃப் த சண்டேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். எங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து குக் பண்ணுவாங்க ஆஃப்டர்நூன் டைமில். நான் மார்னிங் வந்து டிஃபன் மட்டும் தான் நான் வந்து பண்ணுவேன் சண்டேஸில். அதுக்கப்புறம் 70% வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ண வச்சுருக்க அரிசியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியே இல்லாமல் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஃபைனலாக வந்து ஆட் பண்ணிக்கணும். மேலே வந்து கார்னிஷிங்க்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி அண்ட் புதினா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து கிட்ஸ் வந்து இது வந்து காரமாக இருக்கும்னு சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒயிட் ரைஸும் கொஞ்சமாக அந்த ரசமும் வந்து பண்ணியிருப்பேன். சண்டேஸில் வந்து கண்டிப்பாக அந்த ரசம் வந்து நம்ம ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரசம் கண்டிப்பாக நம்ம வந்து வச்சுப்போம். நான் கிட்ஸுக்கு வந்து ரசம் சாதம் தான் அன்றைக்கி வந்து முட்டை வச்சு ஊட்டிடுவேன். அவ்வளோதான், விசில் போடாமல் நம்ம வந்து மீடியம் ஹீட்டில் ஒரு 15 to 20 மினிட்ஸ் கிட்ட நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வந்து உதிரியாக கிடச்சிரும். அவ்வளோதான், சூப்பரான சீரக சம்பா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து பிளேட்டிங்கும் வந்து பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே பார்த்திங்கன்னா இப்போ வந்து லாக்டவுன்றதுனால குழந்தைங்க வந்து உள்ளே இருக்கிறதுனால இப்போ வந்து சைக்கிள் ஓட்டணும்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ வந்து ஒரு 1 வீக்காக வந்து வெளியில் விட்டு சைக்கிள் வந்து டெய்லி வந்து ஓட்டிகிட்ருக்காங்க. அவங்களும் வந்து உள்ளே அப்படியே டம்ப் பண்ண மாதிரி வச்சுட்டே இருந்தோன்னா அவங்களுக்கும் வந்து ரொம்ப போர் அடிக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி சைக்கிள் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களும் வந்து இப்போது டெய்லி வந்து ரெகுலராக நான் சைக்கிள் ஓட்ட போகிறேன்னு வந்து கேட்குறாங்க. இது வந்து ரோடு வந்து சரியில்லைன்றதுனால அங்கங்கே வந்து அவருக்கு ஸ்டக் ஆகுது மண்ணில் மாட்டிக்கிட்டு. ஸோ அதே தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு.
அவங்க நைனாவும் பார்த்திங்கன்னா பின்னாடியே வரணும்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க நைனா வந்து கூடவே வரணும்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து ஒரே இடம். ஸோ வந்து அவங்களும் வந்து ப்ராக்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, பெடல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. கேஷு வந்து அந்த சைக்கிளை விட பப்பு ஓட்டுற சைக்கிள் வந்து நல்லாவே வந்து ஓட்டுவா. அவள் வந்து முன்னாடி வர, ஆனால் வந்து பேக்கில் வந்து போயிட்டே இருக்கு. டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் கூட கேட்கல. டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6:30க்கு மேலே இருக்கும். சரி இருட்டாக போதும்டான்னு சொன்னால் கூட கேட்கல, இன்னொரு ரவுண்டு வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் வந்து அத்தை வீடு இருக்குது. அங்கே தான் வந்து ரெகுலராக வந்து டெய்லி வந்து போயிட்டுருப்போம். ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து போயிருந்தோம், சண்டே ஈவினிங். கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து 3 டாக் வந்து இருக்குது. ரிங்கு, ரிக்கி அண்ட் ரேணு. ஏற்கனவே நான் வந்து விலாக்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இவர் வந்து இப்போ புதுசாக வந்து வாங்கியிருந்தோம். இந்த லேப் பார்த்திங்க அப்படின்னா 3வது வாட்டி நாங்கள் வந்து வாங்குகிறோம். அவர் தான் வந்து சும்மாவே இல்லை, எல்லாத்தையும் வந்து கடிச்சிட்டே இருக்குது. சீவிங் ஸ்டிக் வந்து போட்டால் கூட அவர் வந்து எல்லாத்தையும் வந்து கடிச்சிட்ருக்கான். இந்த மாதிரி நம்ம வந்து பெட்ஸ் கூட வச்சுருந்தோம் அப்படின்னா டைம் போகிறதே நமக்கு வந்து தெரியாது. அவங்க வந்து ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. இவர் பப்பு பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து இந்த டாய் தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு வந்து விளையாடிட்டு இருந்தார். அந்த டாய் தான் வச்சு விளையாடிட்டு இருந்தான். அதை வந்து எப்போ கடிக்கலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தது பின்னாடி உட்காந்துட்டு ரிங்கு. கொஞ்ச நேரம் வந்து பெடிகிரியும் வந்து போட்டிருந்தோம். அதையும் வந்து சாப்பிட்டுட்டு சும்மா ஒரு வெளியில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டே இருக்கேன், அதனால் வந்து கடிக்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சும்மாவே இல்லை, இவன் மேட் வச்சு விளையாடிட்டு இருந்தான். ஆனால் ரிங்குன்னு கூப்பிட்டாலே கூட டக்குன்னு வந்து ஓடி வந்துடுவான். அத்தை கூப்பிட்ட உடனே ரிங்குன்னு கூப்பிட்டாலே அவனுக்கு வந்து தெரியும். பெட்ஸ் எல்லாமே செம கிளவர். அவங்க பேர் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கூப்பிட்ட வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணுவாங்க. ரிங்கு வந்து ரேணு வந்து தூங்கிட்டுருக்கு. இன்னொரு டாக் அது வந்து ரொம்ப வயசாகிடுச்சு, அதனால் அது நல்லா வந்து தூங்கிட்டுருக்கு. இது வந்து ரிக்கி. இது பார்த்திங்கன்னா காலை தூக்கி கொடுத்துட்டு இருந்தது. நான் உட்காந்துட்டு இருந்தேன். அது என்னன்னு தெரியல, ஷேக்கன்னு நினச்சி கொடுத்துட்டே இருக்குது. அதை தான் வந்து திருப்பி வந்து காமிச்சிட்டு இருந்தேன். காலை வந்து ஷேக்கன் மாதிரி கொடுத்துட்டே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு பெரிய லைக் கொடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you friends.